சிஎஸ்சி மூலமா ஆதார் பிரிண்ட் சர்வீஸ் வந்து விரைவில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சிஇஓ வந்து தியாகி சார் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணி இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குரூப்லேயும் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து இதில் வந்து உண்மையா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 99% வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா தனி லிங்காக கொடுத்துருக்காங்க. நம்ம சிஎஸ்சி மூலிமா லாகின் பண்ணாமல் வெளியிலேயே வந்து அதுக்கான தனி லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து எல்லா விஎலுக்கும் வந்து வரக்கூடிய மெயில் தான். ஸோ வந்து இது பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த ஆதார் சர்வீஸ்க்கான பிரிண்டிங் சார்ஜ் வந்து அது பிரிண்டிங் சர்வீஸ் வந்து நம்ம சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சர்வீஸ்ன்ற மூலிமா எடுக்கிறதுக்கான நடவடிக்கை வந்து எடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதற்கான சார்ஜ் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆதார் பிரிண்ட் வந்து வெறும் 30 ரூபாய் மட்டும்தான் வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் வந்து வசூலிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பயோமெட்ரிக் சிஸ்டமாக இல்லை எப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பயோமெட்ரிக் சிஸ்டம் கிடையாது. இது பார்த்திங்க அப்படின்னாக்கா முழுக்க ஓடிபி சிஸ்டம் படி தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் பிரிண்ட் அவுட் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஸ்மார்ட் நம்ம வந்து இந்த ஸ்மார்ட் கார்டு டைப் வந்து கொடுப்போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து மத்திய அரசு வந்து ஏற்கனவே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இது இந்த பாஸ்டிக் ஆதார் கார்டு வந்து செல்லாதுன்னு சொல்லியிருந்தனால இப்போ பார்த்தீங்கன்னா A4 பிரிண்ட் அவுட்டில் தான் வந்து இப்போ வந்து நீ எடுக்கக்கூடிய பிரிண்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான க்ரெடென்ஷியல் பார்த்திங்க அப்படின்னாக்கா என்ன எதில் போய் நம்ம லாகின் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த போர்ட் லிங்க் இது வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துறேன். நீங்கள் வந்து லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. http:// அடிச்சுட்டு EASSISTED.UIDAI.gov.in. ஸோ வந்து gov.in தான் கன்ஃபார்ம், அது கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான் அப்படிங்கிறது வந்து தெளிவாக இருக்குது. ஸோ வந்து இது வந்து 99% வந்து உண்மையான தகவல் தான். ஸோ வந்து இதற்கான மெயில் வந்து இன்டிமேஷன் மெயில் வந்து நம்ம எல்லாருக்குமே க்ரெடென்ஷியல் வந்து நம்ம மெயிலுக்கு வருங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு நான் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து உங்கள் மெயிலுக்கு வந்து ரிசீவ் ஆகும் வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு விரைவில் வந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட ரிஜிஸ்டர் இமெயில் அல்லது வந்து டிஜிமெயிலுக்கு வந்து ரிசீவ் ஆக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா ப்ளீஸ் நோட் அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் டிடக்ஷன் வில் டன் ஆஃப்லைன் until the system integrate with the wallet அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதற்கான வாலெட் வந்து இன்னும் க்ரியேட் ஆகலை. ஸோ வந்து இது வந்து ஆஃப்லைன் மோட் வந்து இப்போ நமக்கு வந்து அது நமக்கான சார்ஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஆஃப்லைன் பேமெண்ட் மூலிமா வந்து டிடெக்ட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கோம். உங்களுக்காக வாலெட் வந்து க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வாலெட் வந்து டெபிட் ஆகிற மாதிரி ஆப்ஷன் வந்து விரைவில் வருங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது குறித்த வந்து பிரேக்கப் வில் பி கன்ஃபார்ம் சூன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதற்கு மேலே நீங்கள் வந்து ஓவர் சார்ஜ் வாங்கினீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பெனால்ட்டியாக வந்து 50,000 வரைக்கும் வந்து யூஐடி வந்து அபராதம் விதிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சிஎஸ்சி யூஐடி டீம் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதுதான் வந்து வெப்சைட் லிங்க்கு. நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னாக்கா யூசர் நேம் பாஸ்வேர்டு வருது, கீழே கேப்சர் கோட் வருது, அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு கெட் ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இந்த யூசர் நேம் என்ன இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம சிஎஸ்சி ஐடியாக கூட இருக்கலாம். ஸோ இல்லை நம்ம ஆதார் நம்பராக கூட இருக்கலாம். ஸோ வந்து இது க்ரெடென்ஷியல் வந்து நமக்கு வர வரைக்கும் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த சர்வீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பேங்க்கு மற்றும் போஸ்ட் ஆஃபீஸ் ப்ளஸ் வந்து நம்ம சிஎஸ்சி 3 பேருக்கு தான் இந்த பிரிண்டிங் சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்கிற தகவலையும் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்திக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சிஎஸ்சி தமிழ் பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.